அனைவருக்கும் வணக்கம். நான் நளினி இளங்கோவன். வெல்கம் டு குயின் அட் ஹோம் தமிழ். இன்னைக்கு ஈஸியான ஆனா ரொம்பவே டேஸ்டான சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு வாணலியில எண்ணெய் விட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி எல்லாம் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் எண்ணெயிலே சேர்த்து வதக்கினா குழம்புக்கு நல்ல கலர் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா குழைவா வர்ற வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இப்போ புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்தா குழம்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ கறி மசாலா பவுடர், சிக்கன் மசாலா, அப்புறம் குழம்பு மசாலா மூணும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ சிக்கன் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடணும். மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக விடணும். வேகட்டும். அப்பப்போ குழம்ப நல்லா கலந்து விடணும். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சு வச்ச பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடணும். இன்னும் கொஞ்ச நேரம் வேக விடலாம். இப்போ குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளவுதான், நம்ம சிக்கன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸி தான், ஆனா குழம்பு நல்ல டேஸ்டா இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.